Welcome to Swot Enterprises. For 30 seconds வந்து சுடு தண்ணி வருது. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற சன் வாட்டர் ஹீட்டர்ல ரெண்டு மாடல் இருக்குங்க. ஒன்னு இந்த மாதிரி சுவிட்ச் வச்சது, இன்னொன்னு சுவிட்ச் இல்லாதது. ஸோ சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் ஒரு 5 லிட்டர் தண்ணி வந்துட்டு, எதுக்குன்னா இப்போ நைட் டயத்துல பாத்ரூம் போறீங்கன்னா 1 நிமிஷம் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணினாவே ஒரு 5 லிட்டர் சுடு தண்ணி வந்து கிடைக்கும். 30 செகண்ட்ல சுடு தண்ணி வரும். நீங்களே ஈஸியாக இது வந்து ஃபிட் பண்ற மாதிரி தான் இருக்கும். எங்க வேணாலும் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 20 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் வாங்குறீங்கன்னா ஒரு 2000 வாட்ஸ்ல எலமெண்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அது அரை மணி நேரம் டைம் எடுது. நாம என்ன பண்றோம், 1 லிட்டர்ல வந்து 1800 வாட்ஸ் எலமெண்ட்டை கொடுக்குறோம். அப்ப கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது வாட்டர்ல எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்கு. நாங்கள் 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவிட்ச் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2380 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சுவிட்ச் இல்லாத 2180 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 7 வருஷம். இதை விட நம்ம என்ன கம்மி கொடுக்க முடியும் உங்களுக்கு வந்து? ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஸ்வாட் என்டர்பிரைசஸ்ங்க. ஸோ எங்கே பார்த்தாலும் திடீர்னு மழை வருது இல்லைங்களா? மழை காலமெல்லாம் இன்னைக்கு நமக்கு சொல்கிற மாதிரி இல்லை. அந்த திடீர்னு வர்ற மழைக்காக நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். முக்கியமாக சன் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது ஒரு 4 லட்சம் கஸ்டமர் கொண்ட ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக எங்களுடைய லொக்கேஷனை சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. மேபி நீங்கள் ஈரோடு டவுனுக்குள்ளே வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் தான் நம்முடைய ஸ்டாப். உங்களுக்கு கோயம்புத்தூர் திருப்பூர் வந்தீங்கன்னா பெருந்துறைக்கு அடுத்து கலெக்டரேட்டுக்கு முன்னாடி ஈரோட்டுக்குள்ளே போக வேண்டாம், சிக்னலில் தான் நம்ம வந்து லொக்கேட் ஆகிருக்கோம் உங்களுக்கு வந்து. ஸோ எங்களுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் ஷாப் வந்து ஓப்பனிங் இருக்கும். சண்டேவும் நமக்கு ஓப்பனிங் டே தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சன் வாட்டர் ஹீட்டரில் ரெண்டு மாடல் இருக்குங்க. ஒன்று இந்த மாதிரி சுவிட்ச் வச்சது, இன்னொன்று சுவிட்ச் இல்லாதது. 30 செகண்ட்ல சுடு தண்ணி வரும். நீங்களே ஈஸியாக இது வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஒருத்தர்லேருந்து 500 பேர் வரைக்கும் நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்படி இந்த வாட்டர் ஹீட்டர் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு ஒரு டெமோ மூலமாக பார்த்துடலாம் வாங்க. ஓகே சார், டெமோக்கு போகிறதுக்கு முன்னாடி நார்மலாக வீட்டில் இருக்க அந்த பெரிய சைஸ் வாட்டர் ஹீட்டருக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ், என்ன அட்வான்டேஜ்? சார், முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, எந்த ஒரு வாட்டர் ஹீட்டர் மினிமம் ஒரு 3000 ரூபாய் வேணுங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வேணும். அப்போ தான் வந்து அது வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் நீங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னு போனீங்கன்னா அது 5 லிட்டராக இருந்தாலும் 3 லிட்டராக இருந்தால் கூட ஒரு 3 to 4 நிமிஷம் முதல்ல ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் சூடாகும். அந்த தண்ணி வெளியே வந்தோடனே மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணும். அது இப்போ ஸ்டோரேஜ் அதிகமாகும், நேரமும் உங்களுக்கு அதிகமாகும். பட் நம்ம என்ன டெக்னாலஜி இன்னும் கூட ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு 20 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் வாங்குறீங்கன்னா ஒரு 2000 வாட்ஸில் எலமெண்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அது அரை மணி நேரம் டைம் எடுது. நாம என்ன பண்ணுறோம், 1 லிட்டரில் வந்து 1800 வாட்ஸ் எலமெண்ட்டை கொடுக்குறோம். அப்போ அந்த டைமிங் வந்து சீக்கிரம், அப்போ அது கொதிக்கிறதுக்கும் பச்சை தண்ணி போகிறதுக்கும் அது நமக்கு குளிக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு தண்ணி வந்து வெளியில் அவுட்புட் கொடுத்துருது. ஒரு நிமிஷத்துக்கு 3 லிட்டர், அப்போ 1 மணி நேரத்துக்கு 180 லிட்டர். நம்ம நார்மலாக வீட்டில் குளிக்கிற பக்கெட் 20 லிட்டர், அப்போ 9 பக்கெட் எடுத்தால் தான் ஒரு யூனிட். ஸோ அவ்வளோது. டிபெண்ட் ஆன் ஏரியாவும் ஒன்று இருக்குது. இப்போ ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல வந்து ரூம் டெம்பரேச்சர் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் 1 நிமிஷத்துக்கு 1.5 லிட்டரு அந்த மாதிரி. நார்மல் பிளேஸ் எல்லா இடத்துலையும் பார்த்தோம் 1 நிமிஷத்துக்கு 3 லிட்டர் வரும்னு வச்சுங்களேன் உங்களுக்கு வந்து. அப்ப கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது வாட்டர்ல எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்கு. ஸோ எந்த சூழ்நிலையிலையும் இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு. இது எல்லாமே ஐஎஸ்ஐ இருக்கிறதா, ஷாக் அடிக்குங்கிற பயமே கிடையாது. எல்லாமே நம்ம கவர்மெண்ட் ரூலோட ஐஎஸ்ஐயோட தான் கொடுத்துட்ருக்கோம். வித் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் ட்ரேட்மார்க்கோட பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு சன் வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் நிறைய டூப்ளிகேட் மழை காலத்தில் இருக்குது. எனக்கு தெரியும் 1000 ரூபாய், 1200, 1300 ரூபாய் விற்கிறாங்க. நாம ஏன் அந்த ஒரு 2000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், 2200 ரூபா அந்த ரேஞ்சில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா 1200 ரூபாய் கிடைக்குதுன்னா, இப்போ நாங்கள் 2000 மிஷின் தயார் பண்ணுற எங்களுக்கு உங்களுக்கு இருக்கிறதோட தேடுதல் அதிகமாக இருக்கும். 2000 பண்ணி ஒருத்தர் 1000 ரூபாய்க்கு பண்ண 2000 பண்ணி நான் ரூம்ல பூட்டி வச்சுக்க முடியாது. இதுக்கு உண்டான குவாலிட்டிக்கு வாங்குறவங்கன்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம இதை ப்ரொடெக்ட் பண்றோம். ஸோ நீங்கள் கம்மியான விலைக்கோ மற்றதோ டூப்ளிகேட்டை போய் வாங்கணும் அப்படின்னோம்னா இந்த மாதிரி ஷாக் அடிக்கிற ப்ராப்ளம், இல்லைன்னா சீக்கிரம் லைஃப் போகிறது, அந்த மாதிரி பிரச்சனை. நாங்கள் 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். எந்த ஒரு பொருளும் நான் என்னை ஒரு வாடிக்கையாளராக எடுத்துங்க. இப்போ எங்கிட்ட இல்லாத ஒருத்தரை போய் நான் வெளியே வாங்கினா 10 கடை விசாரிப்பேன்.
ஆனால் அந்த பொருளை தயாரிக்கிறவங்க 10 ஊரையும் கம்பேர் பண்ணுவாங்க. நீங்கள் 10 கடை விசாரிச்சீங்கன்னா 10 டிஸ்ட்ரிக்டையும் கம்பேர் பண்ணுவாங்க. 10 டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பொருள் விற்கிறாங்க, எவ்வளோ விற்கிறாங்க, நாம தயாரிச்சு இந்த ரேட்டுக்கு விற்க முடியுமா அப்படின்னு. 10 ஊருக்காரங்களும் கம்மியாக விற்று ஒருத்தர் அதை விலை கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்குறாங்க அப்படின்னா அது அவங்களோட லாபம்ன்ற கணக்கு கிடையாதுங்க. அதுக்கு உண்டான குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா டெய்லி 10 சர்வீஸ் வந்து கிடைச்சுன்னா பேர் கெட்டு போயிடும். சீசனுக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க, நம்மளாம் அந்த மாதிரி கிடையாது. ஸோ உங்களுக்கு இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னோம்னா மேனுஃபேக்சரிங் நல்ல ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவிட்ச் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2380 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சுவிட்ச் இல்லாத 2180 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 7 வருஷம். இதை விட நம்ம என்ன கம்மி கொடுக்க முடியும் உங்களுக்கு வந்து, ஓகேங்களா? ஸோ அதனால் ரேட் வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்க, வாங்க ஒரு டெமோ எப்படின்றத பார்த்துடலாம் நம்ம. ஓகே வர்ஸ், இப்போ நம்ம இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர், நம்முடைய சன் வாட்டர் ஹீட்டர் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத வந்து பார்த்துடலாம். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி 2 மாடல் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இங்கே இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் தாங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட டீல் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான் நீங்கள் பின்னாடி பார்க்குறது. ஸோ இதில் தான் நான் சொன்னது இந்த மாடல் வந்து சுவிட்ச் வச்சது, சுவிட்ச் இல்லாதது. முக்கியமாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னுங்கிற இந்த லோகோவுக்கு வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர்டு மார்க் வாங்கியிருக்கிறோம், ஆர் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பேரை பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு சன்னுங்கிற பேரில் நிறைய டூப்ளிகேட் வர்றதுனால நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த கலராக இருக்குது, இந்த இப்படி ஒரு பக்கம் ஸ்டிக்கர் தெரியும், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அவங்க பல பேரை வந்து போட்டுக்குவாங்க. ஸோ அது முக்கியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா மொபைல் நம்பரை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா மொபைல் நம்பர் வந்து ஒரே நம்பரில் இன்னொரு நம்பர் இருக்காது. ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பரை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஏன்னா சர்ச் பண்ணிங்கன்னா சன்னுன்னு போட்டிங்கன்னாவே 20 காட்டும். அப்போ நம்ம வேறு யாரோ நிறைய இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுது, வேற ஒருத்தருக்கு பணத்தை நான் மாற்றி போட்டுட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ உங்களுடைய அந்த சந்தேகங்களை தீர்க்கறதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ ஸ்வாட் என்டர்பிரைசஸ்னு ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பரை சேவ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து தப்பு நடக்காமல் இருக்கும். உங்களுக்கு வந்து வாங்க நம்ம எப்படி இதை யூஸ் பண்ணுறது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஷாக் அடிக்குமா அடிக்காது, எல்லாமே கிளியராக நம்ம வந்து பார்த்துடலாம். வாங்க இங்கே பாருங்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ இல்லை ஏதாவது வால் கிளாக்லாம் மாட்டுற மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தாவே தெரியும் இல்லையா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை ஜஸ்ட் இதில் நான் வந்து மாட்டி விட்றேன். நான் இங்கே ஒரு ஆணி இருக்குது பாருங்கள், இந்த ஆணியில் மாட்டுறேன், இவ்வளோ தான். ஓகே, இது எந்த பக்கம் பக்கெட் இருக்கோ அந்த பக்கம் தகுந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக வாங்குறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை திறந்து விடாமல் கரண்ட்டில் போடாதீங்க, அது வாரண்டியில் கிளைம் ஆகாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை ஜஸ்ட் பாருங்கள், இதையும் நான் பைப்பில் சொல்கிறேன். எந்த இடத்துலையும் ரிஞ்சோ, ஸ்க்ரூ டிரைவரோ, ஸ்பேனரோ எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணணுன்ற நெசசிட்டி வந்து கிடையாது உங்களுக்கு வந்து, ஓகேங்களா? இப்போ வந்து முதல்ல தண்ணியை திறந்து விடலாம். இதை நீங்கள் எந்த பக்கம் பக்கெட் இருக்கோ அப்படி ரொட்டேட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஃப்ளக்கை எங்கேயுமே மாட்டலை நான், ஓகேங்களா? ஃப்ளக்கை எங்கேயும் மாட்டலை. ஸோ இப்போ இன்னும் தண்ணி வெளியே வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 16 ஆம்ஸ் ஃப்ளக்கில் வந்து வாஷிங் மிஷினில் அந்த மாதிரி போடுற மாதிரி ஃப்ளக் பாருங்கள் வருது, ஓகேங்களா? இப்போ வந்து பச்சை தண்ணி வந்துட்டுருக்கு, நான் கரண்ட்டே ஆன் பண்ணலை. இப்போ போடுறோம். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து சுவிட்சை ஆன் பண்ணுறேன், க்ரீன் லைட் ஆன் ஆகுது. இது பகலில் வெளிச்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து க்ரீனை வந்து காட்டுறோம். உங்களுக்கு வந்து க்ரீன் லைட் ஆன் ஆகும். ஒரு 30 செகண்டில் வந்து சுடு தண்ணி வருது, ஓகேங்களா? இப்போ பாருங்கள் அண்ணா, நீங்கள் வாங்க, கை வச்சு பாருங்கள், தண்ணி சூடு ஆக ஆரம்பிக்குது. ஏன்னு சொன்னோன்னா நாம் சொல்கிறதுனால இன்னும் இப்போ தான் போட்டிருக்கோம். இன்னும் உங்களுக்கு நான் சொன்ன 30 செகண்ட் வீடியோ மேலே ஓடிக்கிட்டே இருக்கும். இதில் எதுவுமே வந்து நம்ம மிகைப்படுத்தி பேசுறதில்ல. ஆமாம், இப்போ பாருங்கள், நேரம் ஆக சூடு அதிகமாகிட்டு இருக்கு. எப்போவுமே 30 செகண்ட் இப்படி வச்சுட்டு தான் திறந்து விடும். நிறைய பேர் வாங்கிடுறீங்க, வேகமாக ஃபுல் ஃபோர்ஸாக திறந்து விட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ ஒரு 30 எப்படி சூடு வருதுங்க. ஸோ இது என்ன பண்ணுவோம்னா மேக்ஸிமம் டெம்பரேச்சர் போச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும், ஓகேங்களா? இப்போ உங்கள் டேங்க்கு தண்ணி தீந்துட்டாவோ இல்லைதாவோ, பட் எந்த சூழ்நிலையும் இதில் உள்ள தண்ணி குறையாதபடி பார்த்துங்க. குளிச்சு முடிச்ச உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பைப்பை மூடிடுங்க, அவ்வளோதான் விஷயம். இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் இதில் ஒரு 5 லிட்டர் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். தொட்டு பாருங்கள், வருது இல்லைங்களா? ஸோ சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் ஒரு 5 லிட்டர் தண்ணி வந்துட்டு, எதுக்குன்னா இப்போ நைட் டயத்தில் பாத்ரூம் போகிறீங்கன்னா 1 நிமிஷம் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணினாவே ஒரு 5 லிட்டர் சுடு தண்ணி வந்து கிடைக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் சவுத் இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் செலவு எங்கள் செலவுலேயே நம்ம வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம். முக்கியமாக வெளியூருக்காரங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பணம் போடுறதுக்கு யோசிக்க வேண்டிய, ஏன்னா இந்த கடையை பார்க்குறீங்க, ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது, ஓவர் நைட்டில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தாராளமாக நம்பி பணம் போட்டிங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த வீடியோவிலே காட்டுறோம், ஒரு நாளைக்கு குறைஞ்ச வச்சு 40 to 50 பீஸ் கொரியர் அனுப்புகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு 100% பொருள் வந்து பாதுகாப்பாக வந்து சேர்ந்துடும். ஏதாவது சந்தேகம் தான் ஸ்க்ரோலிங்கில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.